ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் ஆஃப்டர்நூன். இப்போ நான் இங்கே ஆஃப்டர்நூன் ஆகிடுச்சு. இப்போது நான் ஜேடனுக்கு லன்ச் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு நான் காலையிலே ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். பிரிஞ்சி மாதிரி வெஜிடபிள்ஸ் போட்டு ரைஸ் பண்ணேன். இதான் எனக்கு மத்தியானத்துக்கு. ஸோ இப்போ ஜேடனுக்கு மட்டும் ரெடி ஆகிட்டு இருக்குது. ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ரெடி ஆனதும் நாங்கள் சாப்பிட வேண்டியது தான். அதுக்கப்புறம் ஈவினிங் வடை செய்கிறதுக்கு கொஞ்சம் உளுந்து ஊற வச்சுருக்கேன். ஸோ ஈவினிங் இதை வடை செய்யணும். இன்றைக்கி இப்போதைக்கு அதுதான் பிளான். இப்போ ஜேடனுக்கு சாப்பாடு செஞ்சுட்டு நம்ம சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ அவன் என்னை தூக்க சொல்லிகிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் நான் அவனுக்கு எந்த சாப்பாடு செஞ்சாலுமே மோஸ்ட்லி இன்னும் அவனுக்கு நான் தனியாக செஞ்சுட்டு தான் இருக்கேன். ஏன்னாவே நாங்கள் சாப்பிட்ற மாதிரி எப்பவும் சாப்பிட மாட்டேங்கிறான். சில நேரம் சாப்பிட்றான், சில நேரம் சாப்பிட மாட்டேறான். ஸோ அதனால் அவனுக்கு தனியாக தான் எப்போவும் அவனுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி எல்லா இதுலேயுமே மோஸ்ட்லி ஜீரகத்தூள், அப்புறம் மஞ்சள் தூள், அப்புறம் கார்லிக் பவுடர், இந்த மூணுமே நான் மோஸ்ட்லி அவன் சாப்பிட்ற எல்லா டிஷ்ஷஸ்லேயும் சேர்க்குற மாதிரி பார்த்துப்பேன். இப்போ சாப்பாடு ரெடி ஆகட்டும். இப்போ ஈவினிங் ஆகிடுச்சு. ஜேடன் தூங்கிட்டுருக்கான். நான் இப்போ வடை செஞ்சிடலான்னு நினச்சேன். பட் மிக்சியை அரைச்சோன்னா நம்ம முழிச்சிடுவான். ஸோ அதுக்குள்ளே நம்ம வேறு ஏதாவது செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு கேசரி பண்ணலாம், அதாவது சும்மா ஒரு ஸ்வீட் மாதிரி ஏதாவது பண்ணலாம் அப்படின்ட்டு வந்திருக்கேன். நான் ஆல்ரெடி முன்னாடியே ஒரு விலாகில் கேசரி பண்ணுறது ஷேர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் நான் டீட்டெயிலாக எதுவும் ஷூட் பண்ணல. ஜஸ்ட் நான் எப்படி பண்ணுறேன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு நெய்யில் நான் இந்த மாதிரி ரைசின்ஸ் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறேன். நீங்கள் வேறு நட்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் ரைசின்ஸ் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி பலூன் மாதிரி நல்லா வந்ததும் நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம், அந்த நெய்யோடு சேர்த்து. அப்புறம் மீதி இருக்கிற நெய்யில் கூட கொஞ்சம் நெய் வேணால் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம அதில் ரவை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 1/2 கப் ரவை எடுத்திருக்கேன். ஏன்னா ஜஸ்ட் ஆல்ரெடி வடை செய்கிறோம் இல்லையா, ஸோ எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்வீட்டுக்காக கொஞ்சமாக செய்கிறேன். ஸோ ஒரு 1/2 கப் மெஷர்மெண்ட்டில் நான் ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். இது நல்லா ரோஸ்ட் ஆனதும் நம்ம இதையும் தனியாக எடுத்து வச்சிடலாம். ஸோ இப்போது தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த 1/2 கப் தண்ணிக்கு ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். அதாவது இது 1 கப் விட கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ இதை அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். நீங்கள் கலர் பொடி அதாவது ஆட் பண்ணணுன்னா இந்த டைமில் ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் அதை ஆட் பண்ணல. நான் கலரும் மோஸ்ட்லி ஆட் பண்ண மாட்டேன். இப்போ ரவை ஆட் பண்ணிடலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இது நல்லா கட்டியானதும் நம்ம சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரை நீங்கள் அதே அளவு அந்த 1/2 கப் ரவைனா 1/2 கப் ஆட் பண்ணலாம், இல்லை 3/4 கப் ஆட் பண்ணலாம். நான் 1/2 கப்லேயும் கொஞ்சம் கம்மியாக தான் ஆட் பண்ணுறேன். ஏன்னா நிறைய ரைசின்ஸ் ஆட் பண்ணுறேன். ஸோ அதிலேயே ஸ்வீட்னஸ் இருக்கும் இல்லையா. ஸோ நம்ம அதை சாப்பிட்றப்ப நமக்கு இதில் நிறைய சர்க்கரை இருந்துன்னா ரொம்ப திகட்டுற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது அகெயின் கொஞ்சம் திக்காகட்டும். கடைசியாக நம்ம ரோஸ்ட் பண்ண ரைசின்ஸ் இருக்கு இல்லையா, அதை ஆட் பண்ணிடலாம். இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம்.
இப்போ வந்து ஜேடன் எழுந்திரிச்சிட்டான். நான் அப்படியே என்ன பண்ணிட்டேன்னா வடைக்காக வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி வச்சிட்டேன். இப்போ நம்ம அரைச்சி வடை ரெடி பண்ணிடலாம். அவனுக்கு வந்து கேசரி பிடிக்கும், ஸோ தான் கொஞ்சம் டேஸ்ட் பண்ண கொடுத்தேன். அவன் கொஞ்சம் தெளிவானதும் அடுத்து கொஞ்சம் அவனுக்கு கொடுக்கணும். நம்ம அதுக்குள்ளே வடை ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட் நான் மாவு அரைக்கணும். இப்போ அவனை வச்சுட்டே தான் செய்யணும், வேறு வழி இல்லை. ஏன்னா பிகாஸ் இப்போ இந்த டைமில் அவனை கீழே இறக்கணுன்னா ரொம்ப அழுதுடுவான். அதனால் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ மாவு அரைச்சாச்சு. முடிஞ்ச அளவுக்கு தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக ஆட் பண்ணி அரைங்க. நல்லா திக்காக அரைச்சா தான் நமக்கு வந்து வடை வந்து நல்லா ஷேப்பில் வரும். இல்லைன்னா ரொம்ப டேஸ்ட்டு நல்லா இருக்காது. எண்ணெய் ரொம்ப உறிஞ்சிடும், ஸோ நல்லா இருக்காது. இது நமக்கு வந்து கரெக்டாக கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக வரும். இப்போ நான் வந்து வெங்காயம், பச்சை மிளகா எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அதெல்லாம் ஆட் பண்ணிடுறேன். அப்புறம் இது கூட வந்து கொஞ்சம் மிளகு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மிளகு ஆட் பண்ணியாச்சு. அது கூடவே கொஞ்சமாக பெருங்காயம், அப்புறம் வந்து சால்ட் வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். மாவு பார்த்திங்கன்னா நல்லா திக்காக இருக்கணும். இந்த இருக்குல்லையா, இந்த மாதிரி இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் கரெக்டாக இருக்கும். எனக்கும் உளுந்து வடை வந்து நல்லா வந்து ஷேப்லாம் வந்து அழகாக வராது. ஏன்னா நான் அந்த மாதிரி பொறுமையாக போடவும் மாட்டேன். ஜஸ்ட் வந்து அப்படி பால்ஸ் மாதிரி உருண்டையாக போட்டு போயிட்டே இருப்பேன். நான் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணேன். அப்புறம் வந்து ஜேடன் வந்து என்னை தூக்க சொல்லிட்டான். ஸோ அதனால் ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டேன். அதுவும் நல்லா தான் இருக்கும், ஏன்னா உடனே வந்துடும் சின்ன சின்னதாக போடுறப்ப. ஸோ சாப்பிட்றதுக்கும் அது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஸ்பூனில் போடுறது ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஏன்னா அவனை தூக்கி வச்சுருந்தேன் இல்லையா, ஸோ இந்த மாதிரி போட்டு எடுத்தாச்சு கடைசியில். பட் டேஸ்ட் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸே நல்லா ஹெவி ஆகிடுச்சு. ஸோ நைட்டுக்கு என்ன பண்ணேன்னா, நான் ஆல்ரெடி வந்து சிக்கன் வந்து மேரினேட் பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்து இந்த மாதிரி கிரில் பேனில் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். ஸோ இன்றைக்கி இதான் எங்களுக்கு டின்னர். அந்த மாதிரி மேரினேட் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஜிப்லாக் பேக்கில் போட்டு வச்சுருந்தேன். ஸோ இப்போ இதை வந்து ஃப்ரை பண்ணிடலாம். என்னடா பேனுக்கு வந்து இது ஹேண்டில் இல்லைன்னு யோசிக்காதீங்க, நான் இன்னும் மாட்டலை, பேன் மட்டும்தான் எடுத்து வச்சேன். ஸோ இப்போ அதை மாட்டிட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஸோ இதில் ஃபஸ்ட் வந்து எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு, கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணால் போதும். ஆட் பண்ணிவிட்டு நம்ம இதை ஃப்ரை பண்ணிடலாம். பட் இது கொஞ்சம் லேட் ஆகும். நீங்கள் வந்து இந்த மாதிரி சிக்கன் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக இருந்தால் உடனே வந்து குக் ஆகிடும்.
பெரிய பீஸஸாக இருந்தால் நீங்கள் கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி சீக்கிரமாகவே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுவும் இல்லாமல் ஈவினிங் நல்லா ஸ்நாக்ஸ் வந்து நல்லா ஹெவியாக தான் இருந்தது. ஸோ பசிக்கலை. ஸோ இப்போ எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். ஸோ இதை மாட்டிடலாம். ஜேடனுக்கும் இங்கே வந்து சைடில் சாப்பாடு வச்சுட்டேன், ஸ்வீட் பொட்டேட்டோ ரைஸ். ஸோ அது ரெடி ஆகிடும் நம்ம வந்து சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே. ஸோ எல்லோரும் சேர்ந்தே சாப்பிட்றலாம். இது கொஞ்சம் லேட் ஆகும்னு சொன்னேன் இல்லையா, ஸோ அதுக்குள்ளே நம்ம வந்து சாப்பாடு ரெடி பண்ணிடலாம். எங்களுக்கு இன்றைக்கி நைட் டின்னர் வந்து இது தான். இன்னும் 2 பீஸ் இருக்குது. அது வந்து முடிஞ்சால் இன்றைக்கி ஃப்ரை பண்ணணும், இல்லைன்னா அதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இன்னொரு நாள் ஃப்ரை பண்ணிப்பேன். ஸோ இப்போ சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் அதுக்கு ரைத்தா வந்து வச்சேன். ஸோ அவனுக்கு ரைஸ், அவ்வளோதான். இன்றைக்கி vlog வந்து இதோடு முடிச்சுக்கலாம். மறுபடியும் உங்கள் எல்லோரும் நான் இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.